ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஒயிட் ஃபின்ச்சஸ் பேர் 3 eggs லே பண்ணி அதில் 2 சிக்ஸ் தான் பொரிஞ்சிச்சு. அந்த 2 சிக்ஸுமே என்னால் காப்பாற்ற முடியல. அதோட ரீசன் இந்த ஃபில் வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் என்னோட 3 pairs ஆஃப் ஃபின்ச்சஸ்ஸு. இதில் வந்து இப்போ நான் சொன்ன பேரண்ட் ஃபின்ச்சஸ் இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் தான். இதுதான் 3 eggs வச்சு அதில் 2 சிக்ஸ் பொரிச்சு அந்த 2 சிக்ஸுமே என்னால் காப்பாற்ற முடியும். அந்த ரீசன் இந்த வீடியோவில் ஃபுல்லாக முடிட்டேன். ஸ்டார்டிங்கில் இதுக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸு எல்லாமே நல்லா ரொம்ப துருன்னு ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப பொதுவாகவே ஃபின்ச்சஸ் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதில் இந்த 6 ஃபின்ச்சஸ் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு ஹெல்த்தியான ஃபுட்ஸ் லைக் தெனை, அதுக்கப்புறம் வந்து வீட்டு, அதுக்கப்புறம் இந்த கட்டில் போன் வந்து ரொம்ப கால்சியம் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால பேர்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஃபின்ச்சஸ் ரொம்ப நிறைய க்யூட்னஸ் காணிக்கும். தினையை கொண்டு வச்சு அழகாக குத்தி சாப்பிடும், நிறைய ஃபைட் பண்ணும். அதுக்கப்புறம் ஓரளவு இந்த கேஜில் நல்லா செட் ஆன அப்புறம் நான் இதுக்கு நெஸ்டிங் மெட்டீரியல் கொடுக்க ஆரம்பித்தேன். கொஞ்சமாக தேங்காய் நார் ஒரு 1 weeks ஒன்ஸ் அப்படி கொடுக்க ஆரம்பித்தேன். அதுவும் எடுத்துகிட்டு போய் அழகாக கெட்ட ஆரம்பிச்சிச்சு. அதில் இந்த ஒயிட் பேர் வந்து ரொம்பவே ஆர்வம் காட்டுச்சு. எடுத்து கொண்டு வைக்கிறதுலையும் கூடு கெட்டுறதுலையும் அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி தான் நான் இந்த வீடியோவில் காணிக்கிறதோ அது ஒன்று அதை எடுத்துகிட்டு அந்த பானையில் கொண்டு இதுதான் ரொம்ப ஃபஸ்ட்டாக இதுதான் கொண்டு வச்சுச்சு. ஸோ வச்சு கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி அதை அழகாக கொண்டு வைக்க வைக்க முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வைக்கணும். அதை டேரெக்டாக அதெல்லாம் போக முடியல. அதனால தான் மூடியுமே நான் போடலை. அது உள்ளே வச்சு அழகாக அதை பின்னி அழகாக ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் அழகாக பண்ணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக இன்குபேட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ப்ராப்ளம் எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா, நான் இந்த கேஜில் லவ் பேர்ட்ஸும் விட்டுருக்கேன். இந்த கடையில் நம்ம கேட்டாலே சொல்லுவாங்க லவ் பேர்ட்ஸும் ஃபின்ச்சஸையும் சேர்த்து விடலான்னு தான் சொல்லுவாங்க. அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் என்னென்னா இந்த மாதிரி ப்ரீடிங் டைமில் ரெண்டுத்துக்குமே டிஸ்டர்ப் ஆகும். அதே மாதிரி தான் எனக்கும் நடந்தது. இந்த லவ் பேர்ட் வந்து ஒரே ஒரு லவ் பேர்ட் வந்து ஃபின்ச்சஸோட நெஸ்டிங்கை கலைச்சிட்டு அந்த சிக்ஸை வந்து கீழே போட்டு இந்த சிக்ஸ் பிறந்தே 1 வாரம் தான் ஆகுது. ஸோ அதனால் அது வந்து ரொம்ப அந்த வார்ம் வேணும்ல, பேரண்ட்ஸோட வார்ம், அந்த வார்ம் கிடைக்காம என்ன தான் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணாலும் அதெல்லாம் காப்பாற்ற முடியல. அது ஒன்று அடுத்த நாள் இறந்துருச்சு. இன்னும் 1 வாரம் கூட இருந்திருந்தா கூட அதெல்லாம் நான் காப்பாற்றிருக்க முடியும் நான் இப்போ நினைக்கிறேன். ஆனால் இது வந்து நல்லா ஆக்டிவாக இருந்தது. 2 சிக்ஸுமே அழகாக சாப்பாடு கொடுக்கும்போது நல்லா வாயை திறந்து கேட்டுச்சு, அழகாக இருந்துச்சு. ஆனால் அடுத்தடுத்த நாளில் ஒன்று இறந்துருச்சு. இது ஏன்னா ரொம்பவே குட்டி. அப்படியும் ஒன்றும் இல்லை, ப்ரீடிங் டைமில் நான் போடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரிசல்ட் எனக்கு தெரியுமா கிடைக்கும். இந்த மாதிரி ஃபின்ச்சஸ்க்கு அடி தான் படும். லவ் பேர்ட்ஸ் வந்து தெரியாமல் கடிச்சிரும் இல்லை மிதிச்சிரும். சரி, அதுக்கு போன்ஸ்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கனால ப்ரீடிங் டைமில் நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடும். ஸோ பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன் இதுக்கு என்னென்னா, எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அந்த ஐடியா தான் நான் என்னோட கேஜில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். அது என்னென்னா, லவ் பேர்ட்ஸையும் ஃபின்ச்சஸையும் செப்பரேட் பண்ணி வைக்கிறது. இது முடியுமான்னு தெரியாது. பட் என்னோடய கேஜ் கொஞ்சம் பெருசாக இருக்கனால நான் இந்த மாதிரி க்ரீன் நெட்டு, கார்டனிங்காண்டி யூஸ் பண்ணக்கூடிய நெட்டை வந்து அது வந்து நான் வந்து அடைச்சி இதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸும் அதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸையும் வச்சு இந்த மேலே பாட்டமில் தெர்மாக்கோல் வச்சு நல்லா பிளாக் பண்ணிவிட்டு செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபின்ச்சஸும் ஹாப்பியாக இருக்குது, லவ் பேர்ட்ஸும் ஹாப்பியாக இருக்குது. ஃபுட்டே தனித்தனியாக தான் வைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ புரிஞ்சால் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.